ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, என்னடா இவன் எங்கெங்கேயோ பூந்து போயிட்டுருக்கானே அப்படின்னு தானே நீங்கள் பார்க்குறீங்க. ஆமாங்க, விரால் மீன் பிடிக்கணும் அப்படின்னா இதுமாரி பல இடங்களில் நீங்கள் கடந்து போனால் மட்டும்தான் விரால் மீன் பிடிக்க முடியும். ஏன்னா விரால் மீன் நார்மலாக தண்ணிக்கு நல்ல தண்ணியில் இருக்காது, கரையோரங்களில் செடிங்களில் அப்படியே ஓரத்தில் வந்து இறத்துறதுக்காக வரும். அந்த நேரத்தில் தான் அதை பிடிக்க முடியும். அதனால தான் இந்த மாதிரி சந்துக்குள்ளெல்லாம் போக வேண்டியதாக இருக்குது. நம்ம ஷோர் ஃபிஷ்ஷிங்கோ இல்லை கடலில் போய் பிடிக்கிறதோ அது வேறு. அது ரொம்ப கடல் நமக்கு ரொம்ப காலியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அதை விட இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா விரால் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நேராக முள் ஒரு இறைய கோத்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சாப்பிடும். கெண்டையோ ஜிலேபியோ வந்து ஈஸியாக தூக்கிடலாம், ஒரு இடத்துல சைலண்ட்டாக உக்காந்துருக்கலாம். ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து நம்ம ஃப்ராக் லூர் வச்சு பண்ணுறதுனால வந்து என்னென்னா, விரால் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜிகிங் பண்ணோம். விரால் மீனை தூக்கி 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 அடிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா டக்குன்னு ஸ்ட்ரைக்கு. அதுமாரி தான் வந்து விரால் மீன் பிடிக்கிறதா இருக்குது. அப்படி தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். விரால் மீன் பிடிக்கிறதுக்கு வந்து அவரோட இடத்துக்கே வந்து இந்த சந்து பொந்தெல்லாம் உள்ளே போய் கடைசியில் அவர் இடத்துக்கு போயிட்டு சைலண்ட்டாக. அதுவும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கொஞ்சம் ஹைட்டாக இருந்துட்டோம்னா அதுவே ஆள் வந்துட்டாங்கடான்னு ஓடிடும். அதனால் வந்து அதுக்கு கொஞ்சம் அப்படியே அமைதியாக அப்படியே தூக்கி போட்டு சைலண்ட்டாக கொஞ்சம் போட்டு அப்படி தான் இன்றைக்கி விரால் மீன் பிடிச்சோம். இதுவும் வந்து நல்லா தான் இருக்குது. விரால் மீன் பிடிக்கிறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் தான். ஒரு குளத்துல பிடிச்சா வந்து நல்லாயிருக்கும். குளத்துல ஏன்னா வேறு தாமரை செடி அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஏரியில் இருக்குது பாருங்கள், ஏரி நம்ம ஊர் ஏரி, ஒரு ஏரியும் வந்து அப்படி தான் கெடுத்து வச்சுருக்காங்க. வெறும் முள் செடியும் நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, ஓகே, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு கடல் வந்து தெரிஞ்ச கதை தான். சென்னை பொறுத்தளவுக்கு புயல் வெள்ளம் எப்போ பார்த்தாலும் அதே மாதிரி தான். இப்போது இந்த வருஷமே அவ்வளோதான். இந்த டிசம்பரில் வந்து ஃபுல்லாகவே கேலி கடல். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. நான் ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வச்சுருந்தது அப்படியே தள்ளி போயிட்டுருக்கு. இருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். இன்றைக்கி நமக்கு விரால் வந்து சரியான ஒரு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. கொஞ்ச நேரம் தான் கேஸ்டிங் பண்ணோம், அதுக்குள்ளேயே ஒரு ஸ்ட்ரைக்கு. ஓகே, வந்ததுக்கு வந்து ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.